Hare Krishna, Kamalaji. Audio, video clear இருக்கமா? Clear இருக்கு Mataji. Okay. Hare Krishna. Iskcon Mangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வைப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். என்னுடைய அன்பான காலை வணக்கங்கள். இன்னைக்கு டே 18 சாப்டர் 18 படிக்க போறோம். அதுக்கு முன்னாடி இஸ்கான் மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டெய்டி இந்த பிக்சர் இங்க போட்டிருக்கிறது. இதை பகவானை வேண்டிட்டு பிரேயரோட கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்ணாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமிநிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாத் பாश्चात्य தேசதாரிணே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கர்யே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன ஷாலாக்காய சக்ஷுர் உண்மையிலத்தமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு லாஸ்ட் சாப்டர் ஆஃப் பகவத்கீதா படிக்க வந்துட்டோம். அத்தியாயம் 18 மோக்ஷ சந்நியாச யோகா, துறவரத்தின் முழுமை. இது வரைக்கும் கர்மயோகம் முதல்ல 6 சாப்டர் படித்தோம். செகண்ட் 6 சாப்டர் பக்தி யோகம் படித்தோம். கர்மயோகத்தை படிச்சுட்டு ஞான யோகம் தான் பண்ணோம். ஆனால் பக்தி யோகம் ஏன் நடுவில் வந்ததுனாக்க, பக்தி யோகம் இருந்தால் தான் நமக்கு ஞான யோகம் கிடைக்கும். அதனால ஞான யோகம் பின்னாடி போச்சு, பக்தி யோகம் நடுவில் வந்து. ஆனால் நம்மளோட அல்டிமேட் கோல் என்ன? பக்தி யோகத்தை ரீச் பண்ணுறது, கிருஷ்ணா கான்சியஸ்ல கம்ப்ளீட்டாக கிருஷ்ணர்கிட்ட நம்ம உச்ச நிலையை அடையிறது தான் நம்மளுடைய அல்டிமேட், நம்மளுடைய இது இருக்கணும், குறிக்கோள் இருக்கணும். ஓகே. அதனால தான் இந்த லாஸ்ட் சாப்டர். ஆனால் 17 சாப்டரோட ஃபுல் பகவத்கீதையும் முடிஞ்சு போச்சு. இந்த சாப்டர்ல என்ன பண்ண போறோம்? கம்ப்ளீட்டா ஒரு சம்மரி ஆஃப் த 17 சாப்டர்ஸ், அப்புறம் சில முக்கியமான பாயிண்ட்டுகள்லாம் சொல்ல போறோம். ஓகே. நேற்றுக்கு என்ன படித்தோம்? பௌதிக குணங்களுக்கு தகுந்தாற் போல தோன்றக்கூடிய 3 வகையான நம்பிக்கை உண்டு. டிவிஷன் ஆஃப் ஃபெய்த் பார்த்தோம். ரஜோ குணத்திலும் தமோ குணத்திலும் நம்பிக்கையுள்ளோர் செய்யும் செயல்கள் நிரந்தரமற்ற பௌதிக விளைவுகளையே நல்குகின்றன. ஆனால் சாஸ்திர கோட்பாடுகளின்படி சத்துவ குணத்தில் செயல்படும் செயல்கள் இதயத்தை தூய்மைப்படுத்தி பகவான் கிருஷ்ணரின் மீது தூய நம்பிக்கையும் பக்தியும் கொடுக்கின்றன. டிவிஷன் ஆஃப் ஃபெய்த்தை பத்தி படித்தோம். இன்னைக்கு என்ன பண்ண போறோம்? துறவின் அர்த்தத்தையும் மனிதனின் உணர்வு மற்றும் செயலின் இயற்கை குணங்களின் தாக்கத்தையும் கிருஷ்ணர் விளக்குகிறார். பிரம்ம உணர்வு, பகவத்கீதையின் மகத்துவம், கீதையின் இறுதி முடிவு, பகவான் கிருஷ்ணரிடம் நிபந்தனையின்றி அன்புடன் பூரணமாக சரணடைவதே தர்மத்தின் மிக உயர்ந்த பாதை. இது ஒருவனை எல்லா பாவங்களில் இருந்து விடுவித்து பூரண அறிவை நல்கி தமது உண்மை உலகிற்கு திரும்பி செல்ல உதவுகிறது ஆகியவற்றை பகவான் விளக்குகிறார். உண்மையில் பகவத்கீதை 17 அத்தியாயங்களில் நிறைவு பெறுகிறது. 18 அத்தியாயம் இதற்கு முன் விவாதிக்கப்பட்ட விஷயங்களின் சுருக்கமான ஒரு பகுதியாகும். பகவத்கீதையின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் பரமபுருஷ பகவானுக்கு பக்தி தொண்டாற்றுவதே வாழ்வின் இறுதி நோக்கம் என்பதை பகவான் வலியுறுத்துகிறார். ஒவ்வொரு சாப்டர்லையும் நீங்க கவனிச்சிருப்பீங்க, பக்தி யோகத்தை பத்தி ஏதாவது ஒரு ஸ்லோகமான இருக்கும். கொஞ்சம் போல அதை பத்தி சொல்லியிருப்பார். எல்லா சாப்டர்லயும் பக்தி யோகம் இருக்கும். இதே கருத்து ஞானத்தின் மிகவும் ரகசியமான பாதையாக, அதாவது பரமபுருஷ பகவான், இதே கருத்து ஞானத்தின் மிகவும் ரகசியமான பாதையாக 18ஆம் அத்தியாயத்தில் சுருக்கமாக கொடுக்கப்பட்டுள்ளது. வாழ்வின் குறிக்கோள் பக்தி தொண்டே. ஓகே. சன்னியாசன கிவ் அப் ஆல் மெட்டீரியல் டிசையர்ஸ், பௌதிகத்தில் இருக்கிற ஆசைகள் அதுல எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா விடுவிச்சுன்னு போகணும். சேரிட்டி, சாக்ரிஃபைஸ், பெனன்ஸ், இதெல்லாம் கிரேட் சோர்ஸ் கெட் பியூரிஃபை. இது 3 இருந்தாக்க முடியும்.
அதாவது இந்த இடத்துல தியாகம் மற்றும் சந்நியாசம் ஆகியவற்றின் நோக்கம் குறித்து அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் கேட்கிறான். இவற்றை செயலின் 5 காரணங்களையும் செயலின் ஊக்குவித்த செயலின் 5 காரணங்களையும் செயலை ஊக்குவிக்கும் 3 காரணிகளையும் செயலின் 3 கூறுகளையும் கிருஷ்ணர் விளக்குகிறார். பொருள் இயற்கையின் 3 முறைகளில் ஒவ்வொன்றிற்கும் ஏற்ப செயல் புரிதல், உறுதிப்பாடு, மகிழ்ச்சி மற்றும் வேலை ஆகியவற்றை அவர் விவரிக்கிறார். பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் ஒருபோதும் பாவமான எதிர் விளைவுகளால் பாதிக்கப்படாததால் ஒருவர் தனது சொந்த வேலையை செய்வதன் மூலம் முழுமையை அடைகிறார். இவ்வாறு ஒருவர் கடமையின் விஷயமாக இணைப்பை அல்லது முடிவை எதிர்பார்க்காமல் செயல்பட வேண்டும். ஒருவர் ஒருபோதும் ஒருவரின் கடமையை விட்டுவிடக்கூடாது. சுய உணர்தலின் மிக உயர்ந்த தளம் கிருஷ்ணருக்கு தூய பக்தி சேவை. அதன்படி அர்ஜுனனை எப்போதும் அவரை சார்ந்து இருக்கவும், அவருடைய பாதுகாப்பின் கீழ் வேலை செய்யவும், அவரை பற்றி விழிப்புடன் இருக்கவும் கிருஷ்ணர் அறிவுறுத்துகிறார். அர்ஜுனன் கிருஷ்ணருக்காக போராட மறுத்தால் போரிடுவது ஒரு சத்திரியனான அவனது இயல்பு என்பதால் அவன் இன்னும் போருக்கு இழுக்கப்படுவான். ஆயினும் கூட அவன் என்ன செய்ய விரும்புகிறான் என்பதை தீர்மானிக்க அவருக்கு சுதந்திரம் உள்ளது. கிருஷ்ணரின் அருளால் அர்ஜுனனின் மாயையும் சந்தேகமும் மறைந்து கிருஷ்ணரின் அறிவுறுத்தல்களின்படி போராட தேர்வு செய்கிறான். அதோட இந்த சட்டம் முடிகிறது. கர்ம மற்றும் ஞான யோகத்தின் சுருக்கம். முக்குணங்கள் செயல்படுபவர்களிலேயே பக்குவமானவர் யார்? பகவானுக்கு அன்பு எப்படி செய்கிறது? பகவானுக்கு அன்பு இறுதி விளைவு, கடைசியில ஃபைனலா என்ன சொல்றேன் அதையும் பார்க்கலாம். அது எஸ் 18.1 படிப்பு கமலாஜி. माताजी। ओम श्री परमात्मने नमः। अथ 18-दशोऽध्यायः मोक्ष संन्यास योगः। अर्जुन उवाच संन्यासस्य महाबाहो तत्तम् इच्छामि वेदितुं त्यागस्य च ऋषिकेश पृथक्केशी निषूदन। எஸ் அருணா பிரபுஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கம்மா. ஸ்ரீ அர்ஜுனன் வாச சந்நியாசஸ்ய மகாபாஹோ தத்வம் சாமி வேதிதும் தியாகஸ்ய ரிஷிகேஷ பிரத்யக்கேசி நிஷூதனக. அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சன்னியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. எப்படி தியாகம்னா என்ன, தியாகம் மற்றும் சன்னியாசத்தின் நோக்கத்தை எனக்கு விவரமா சொல்லுங்க அப்படின்னு. எப்போதும் நமக்கு உதவி புரியக்கூடிய புலன்களின் அதிபதியான கிருஷ்ணரே, ரிஷிகேஷா, அர்ஜுனரிடம் இன்னும் சில ஐயங்கள் உள்ளன. ஐயங்கள் எப்போதும் அசுரர்களுக்கு ஒப்பிடப்படுகின்றன. ஐயம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அது அசுரர்களுடைய குணம். அசுரர்களுக்கு தான் சந்தேகம், நமக்கு சந்தேகம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறார். ஐயங்கள் எப்போதும் அசுரர்களுக்கு ஒப்பிடப்படுகின்றன. எனவே அர்ஜுனன் கிருஷ்ணரை கேசி நிஷூதனே என்று அழைக்கிறார். இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்துல பார்த்தேன்னா லாஸ்ட்ல என்ன, பிரதக் கேசி நிஷூதனக அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கேசி நிஷூதனாக்க அவன் கிருஷ்ணர் கேசிங்கிற அசுரனை அவர் கொண்டுட்டார். கிருஷ்ணரால் கொல்லப்பட்டவன். தற்போது எனக்கு ஐயம் என்னும் அசுரனை அழிப்பார் என்று அர்ஜுனன் எதிர்பார்க்கிறான். அவனுக்கிட்ட இருக்கிற ஐயம், சந்தேகம் இருக்கு இல்லையா இவனுக்கு, அர்ஜுனனுக்கு, அதை எடுக்கணும். கேசி நிஷூதனா, நீ அந்த கேசிங்கிறவனை கொன்ன அசுரனை, அந்த மாதிரி எங்கிட்ட இருக்கிற அசுரன், இந்த சந்தேகம் என்கிற அசுரனை கொல்லத்துக்கு நீ தான் முயற்சி பண்ணி எனக்கு பண்ணணும் அப்படிங்கிற. எஸ் 18.2. எஸ். ஸ்ரீ பகவான் உவாச்ச காம்யானாம் கர்மணாம் ந்யாசம் சந்நியாசம் கவயோ விதுः சர்ப்ப கர்ம ஃபலத்யாகம் பிராஹுஸ்த்யாகம் விசக்ஷணாः. எஸ் ஜனார்த்தன் பிரபுஜி படிங்க. இருக்காரா? இருக்கார் மாதாஜி. ஜெகநாதன், சாரி, ஜெகநாதன் பிரபுஜி படிங்க.
Sri Bhagavan Vacha. Sri Bhagavan Uvasa Kamyanam Kamyanam Karmanam Nyayasam Sanyasam Kavayo Vidaha Sarva Karma Bhavatyagam Pragustyagam Viksakana Visaksana. Visaksana. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துறத்தல் சந்நியாசம் என்றும் சான்றோர்களால் அழைக்கப்படுகிறது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கிறார்கள். துறத்தல்னா என்ன, சந்நியாசம் என்ன, ரெண்டுத்துக்கும் நமக்கு டிஃபரன்ஸ் தெரியணும். என்ன சொல்றார், ஜட ஆசைகளை அடிப்படையாக செயல்களை அதை துறக்கிறதுக்கு தான் சந்நியாசம் என்று பேர். எல்லா செயல்களையும் துறக்கணும், பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கிறார்கள். ஓகேயா, பலன்களை எதிர்பார்த்து செய்யப்படும் செயல்கள் கைவிடப்பட வேண்டும். இதுவே பகவத்கீதையின் உபதேசம். முன்னேறிய ஆன்மீக ஸ்தானத்திற்கு ஞானத்திற்கு வழிகாட்டக்கூடிய செயல்களை துறக்கக்கூடாது. ஆன்மீகத்துல நம்ம முன்னேறணும் அப்படிங்கிற அந்த செயல்களை துறக்கக்கூடாது. எல்லா விதமான பலன் நோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றார்கள். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சாதுக்கள் கூறுகிறார்கள். எதெல்லாம் கைவிடக்கூடாது, தானம் பண்றது, தவத்தின் செயல்கள், இதெல்லாம் கைவிடக்கூடாது. எஸ்மா 18.5 படிங்க கமலன். யஞ்ஞதான தபஹ கர்ம ந த்யாஜ்யம் கார்யம் ஏவம் தத் யஞ்ஞோ தானம் தபஸ்சைவ பாவனானி மனிக்ஷினாம். யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களின் கூட தூய்மைப்படுத்துகின்றன. தகுதியானவர்களுக்கு தானம் கொடுத்தால் அது ஒருவனை ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் அடைய செய்யும். நாளைக்கு என்ன, நாளைக்கு தானே வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 22ஆம் தேதி அக்ஷய திருதி. அன்னைக்கு என்ன பண்ணணும், நம்ம நிறைய தானம் கொடுக்கலாம். கோயிலுக்கு டொனேஷன் கொடுக்கறது ரொம்ப விசேஷம் நாளைக்கு. அதனால எல்லாரும் அவங்களால முடிஞ்சதை ஏதாவது ஒரு அளவுக்கு டொனேஷன் கொடுங்க, தயவு செய்து கொடுங்க. இஸ்கான் மங்களூர்ல டெம்பிள் கட்டியாச்சு, கன்ஸ்ட்ரக்ஷன். நாளைக்கு தான் இனாகுரேஷன் முதல்ல ஸ்டார்டிங் ரதோத்சவம் நடந்து பகவான் டேட்டியே எடுத்துன்னு போகிறா. அந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சு. நம்ம அனுப்பிச்சோம்னா நமக்கு ஒரு பலன் கிடைக்கிறது போல டபுள் பங்கு நாளைக்கு நமக்கு அதனால நமக்கு பெனிஃபிட் இருக்கு அதுல. ஓகே, அதனால எல்லாரும் நாளைக்கு தயவு செய்து ஏதாவது ஒரு அமௌண்ட் டொனேஷன் கொடுக்கும். யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்கள் என்றுமே துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. கமலா மாதாஜி, ரெஜிஸ்ட்ரேஷன் இது டொனேஷன் லிங்கையும் கொஞ்சம் வாட்ஸ்அப்ல போட்டு ஓகே மாதாஜி, ஷூர். எல்லாரையும் பண்ணுங்கன்ட்டு ஒரு வரி சேர்த்து எழுதி விடுங்க. எல்லா யாகங்களும் தகுதியானவர்களுக்கு தானம் கொடுக்கறது ஆன்மீக வாழ்வில் நம்மள முன்னேறதுக்கு அது ஒரு வழி. 6 படிங்க. எஸ் மாதாஜி. ஏதான்யபி து கர்மாணி சங்கம் த்யக்த்வா ஃபலானி ச கர்த்தவ்யானிதி மே பார்த்த நிஷ்சிதம் மதம் உத்தமம். இத்தகைய செயல்களை யாகம், தானம் மற்றும் தவம் அனைத்தும் பற்றுதல் இன்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிரித்தாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். இந்த யாகம், தானம் மற்றும் தவம்லாம் நம்ம ஏதாவது நம்ம தமிழ்ல என்ன ஒரு ப்ராப்ளம் சொல்லுவோம், இடது கை கொடுப்பதே வலது கைக்கு தெரியக்கூடாது அப்படி. அது மாதிரி இது மாதிரி ஒருத்தருக்கு தானம்னு ஒன்று கொடுத்தோம்னா எல்லாத்தையும் சொல்லி பெரிய பப்ளிசிட்டி கொடுத்துட்டு அமக்கெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நமக்கு மனசுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், நம்ம ஆன்மீகத்துல முன்னேறோம் அப்படிங்கிறது தான் நமக்கு இம்பார்ட்டன்ட். எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும், ஒரு கடமையா நினைச்சுன்னு செய்யணும். ஓகே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். எல்லா யாகங்களும் தூய்மைப்படுத்துபவை. ஒருவனது வாழ்வை தூய்மைப்படுத்தி அவனை ஆன்மீக தளத்திற்கு உயர்த்தக்கூடிய யாகங்கள் நிறுத்தப்படவே கூடாது. இறைவனுக்கு பக்தி தொண்டு ஆற்றுவதில் தனக்கு உதவி செய்யக்கூடிய எந்த ஒரு யாகம், தானம் அல்லது செயலையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஓகே, இந்த கலியுகத்துல ஏற்ற தானம் யாகம் தானம் பண்றது இருக்கட்டும், யாகம் பண்றதுக்கு கலியுகத்துல நமக்கு சாண்டிங் தான் மகா மந்திரா.
எல்லாரும் 2 ரவுண்டு சாண்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்கிறதுனால நான் 16 வரைக்கும் எதிர்பார்த்தேன். 10 வரைக்குமான வந்திருப்பீங்க சில பேர். 2 ரவுண்டு நிச்சயமா பண்ணா தான் லெவல் 2க்கு போகலாம். எல்லாரும் லெவல் 2 ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்ல அதனுடைய ஃபார்ம் போட்டாச்சு, பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரம் உங்களை வாட்ஸ்அப்ல ஜாயின் பண்ணி அந்த கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் பண்றாங்கன்னு சொல்லுவாங்க. So 3 kinds of knowledge based on the modes of material nature. இது நம்ம படிச்சாச்சு இல்லையா? Modes of goodness. The knowledge which is one divided spiritual nature is seen in all existence. Undivided in the divided is knowledge in the mode of goodness. The knowledge வந்து different types of living entity dwelling in different bodies. அது வந்து mode of passion. அப்புறம் mode of darkness. அதாவது சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். Attached kind of work as the all in all without knowledge. அதை பத்தி தெரிஞ்சுக்காம சும்மா ஏதோ பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் தமோகுணம். அதை பத்தி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் லிவிங் இருக்கிறத பத்தி அதை நல்லா தெரிஞ்சுக்கிறது ரஜோகுணம். இந்த நாலேஜ் பை வச்சு பகவானுக்கிட்ட நல்லா நெருங்கி வந்து மனசார அன்டிவைடட் இந்த டிவைடட் நாலேஜ் பகவானுக்கு அந்த அறிவை நிறைய விருத்தி பண்ணிக்கிறதெல்லாம் சத்துவகுணத்துல இருக்கிறது. ஓகே, ஈகோன்னு அகங்காரம். As for the action, that action in accordance with the duty which is performed without attachment, without love or hate, by one who has renounced fruitive results is called action in the mode of goodness. ஓகே, எதுலையுமே நம்ம ஒரு ஆசை பற்றுதல் வச்சுக்க கூடாது. அந்த மாதிரி இல்லாம ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ், அதுல வரப்போற பலன்களை பகவானுக்காக எல்லாத்தையும் இருந்துட்டு நமக்கு இது கடமை அப்படின்னு நினைச்சு பண்றதெல்லாம் நல்ல சத்துவ குணத்துல இருக்கிறது அப்படிங்கிறோம். அதே மாதிரி கிராட்டிஃபைங் நம்ம பண்றது ஆசைகளை நிறைவேற்றிக்கிறது. எப்போதுமே இந்த ரஜோகுணம்னாக்க ஆசைகள்னு ஞாபகம் வச்சுக்கோ. ஆசைகளை நிறைவேற்றுது. அப்புறம் வந்து அதனால ஃபால்ஸ் ஈகோ, நம்ம அகங்காரம், நான் தான் சம்பாதிக்கிறேன், நான் தான் இதுங்கிறேன், நான் தான் தானம் கொடுக்குறேன் அப்படின்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி பொய் அகங்காரம், ஃபால்ஸ் ஈகோ, அதெல்லாம் வந்து ரஜோகுணத்துக்காரர்களுக்கு இருக்கு. அதே மாதிரி ignorance and delusion without considering fruity bondage, எதை பத்தியுமே கவலைப்படாது, ஏதோ இருக்கும் உலகத்துல தர்மத்துக்கு, ஏதோ பண்ணிட்டு என்னென்ன காரியம் நம்ம பண்றோம்னு கூட தெரியாத தானங்கள் எல்லாமும் கொடுப்பா சில சமயம். அந்த மாதிரி எல்லாம் பண்ணினாக்கா அதெல்லாம் தமோகுணத்துக்காக பண்றது. எதுவுமே ப்ராக்டிக்கலா இருக்காது, வாழ்ந்து இம்ப்ராக்டிக்கலா இருக்கும். ஓகே, அப்புறம் ஸோ 18.7ல வந்து இல்யூஷன் மாயை. அதுக்கு வந்து இதுக்கு அது அந்த மாதிரி இருந்தாக்க மாயையில் இருந்துன்னா குணம் வந்து இகுனரன்ஸ். ஓகே, இகுனரன்ஸ்னா தமோ குணம். அப்புறம் வந்து 18.8 ஸ்லோகம் வந்து டிஃபிகல்ட் டியூட்டிஸ் ஃபியர், பயம் இருக்கும், அந்த மாதிரி இருந்ததுனாக்க அது ரஜோகுணம். அப்புறம் 18.9 ஸ்லோகம் வந்து என்னக்க அது டியூட்டி, கடமையை செய்ய பலனை எதிர்பார்க்காதுங்கிறது மோர் ஆஃப் குட்னஸ். ஸோ 18.9 ஸ்லோகம் வரைக்கும் அதில் மாட்டிடும். பலம் பொருத்திய பொய்யங்களுடைய அர்ஜுனா, ஒரு நிமிஷம். அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடம் அறிந்து கொள். இந்த 5 காரணங்கள் இம்பார்ட்டன்ட். இந்த சாப்டர் 18 சாப்டர்ல 5 காரணங்கள் என்ன? செயலுக்கான இடம், அதாவது இடம்னா என்ன? உடல். செய்பவன், செயலுக்கான இடம், செய்பவன் யார் பண்றாளோ அவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. இவைதான் செயலுக்கான 5 காரணம். இதை எழுதிக்கோங்க, இது முக்கியமான பாயிண்ட்ஸ். இது இந்த சாப்டர்ல உடல், செயலுக்கான இடம், அதாவது அந்த உடல், செய்பவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. செயலுக்கான 5 காரணங்கள். எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. இதெல்லாம் நான் தன்னை மாத்திரம் நினைச்சு நான் தான் பண்றேன், இதெல்லாம் பகவான் 5 காரணங்கள் நான் தான் நடக்கிறதுங்கிறது தெரியாம நான் தான் பண்ணிருக்கேன், நான் தான் பண்ணி நினைச்சேன்னா அவன் அறிவுடையவன் அல்ல. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3ம் செயலை தூண்டுபவை. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3ம் செயலை தூண்டுபவை. புலன்கள், செயல் செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை.
செயலை தூண்டுபவை 3, செயலை உண்டாக்குபவை 3. முதல்ல 5 காரணிகள் படித்தோம், 3 செயலை தூண்டுபவை பார்த்துட்டோம், 3 செயலை உண்டாக்குபவை பார்த்துட்டோம். ஓகே, இப்போ சுய மதிப்பீட்டு வீதம். பின்வரும் எக்ஸ் ஸ்லைடுகளிலிருந்து நீங்கள் எந்த வகையின் கீழ் வருகிறீர்கள் என்பதை அடிப்படையாக கொண்டு 1 முதல் 3 வரை 1 to 3 முதல் உங்கள் மதிப்பீடுகளை போட்டுக் கொள்ளுங்கள். 1 மிக குறைவானது மற்றும் 3 மிக உயர்ந்தது. 3ங்கிறது சத்துவகுணம், இது ரஜோகுணம், தமோகுணம். எல்லாரும் ஒரு பேப்பரும் பென்சிலும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்களே போட்டு எனக்கு சொல்லணுங்கிறது அவங்களுக்கு தான் சுய மதிப்பீட்டு நேரம், உங்களுடைய செல்ஃப் அசஸ்மெண்ட் இது. இப்போ அடுத்தாப்புல வர கேள்விக்கெல்லாம் பதிலுக்கு ஆன்சரை நீங்களே போட்டுக்கோங்க. ஓகே, 18.20 உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவ குணத்தில் இருக்கும் அறிவாகும். இது உங்கள்கிட்ட இருந்தா 3 மார்க் போட்டுக்கணும். எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அது இருந்தா 2 மார்க் போட்டுக்கணும். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு சமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. சில சமயம் நமக்கு இருக்கலாம், அப்படி இருந்ததுன்னா 1 மார்க் போட்டுக்கோங்க அதுக்கு. நீங்க தமோ குணம்னா தப்புங்கிறதுக்காக அப்படி போட்டுக்காம இருக்க வேண்டாம், அதுல இருந்தீங்கன்னா போட்டுங்க 1 மார்க். ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு செயல்படுபவர், அறிவு செயல் செய்பவர் ஆகியவற்றை 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றிடம் என்னிடமிருந்து கேட்பாயாக. 20, 21, 22 ஸ்லோகம் எடுத்து அப்புறம் 23வது ஸ்லோகம். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்ட பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவ குணத்தின் செயல் எனப்படுகிறது. நமக்கு அதுக்கு பதிலுக்கு எதிர்பார்க்காம ஒரு காரியம் பண்ணோம்னாக்க அது சத்துவ குணம். ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகிறதோ அந்த செயல் ரஜோகுணத்தில் இருக்கிறது. அப்படின்னு தான் 2 மார்க் போட்டுக்குவோம். அதாவது இப்ப ஏதாவது ஒரு கதையை நம்ம பண்றோம், நம்மள யாருமே புகழ மாட்டேங்கிறா, நம்ம ரைட்டா தானே பண்ணியிருக்கோம், நல்லா பண்ணியிருக்கேன்னு சொன்னா என்ன அப்படின்னு நினைக்கிறோம். அதாவது எல்லாருக்குமே 90% அந்த ரஜோகுணத்துல தான் இருக்கும் இல்லையா? நம்ம பண்ற காரியத்தை ப்ளீஸ் பண்ணணும்னு எல்லாரும் எதிர்பார்ப்போம். அது அந்த மாதிரி இருந்தெல்லாம் நீங்க 2 மார்க் போட்டுக்குவோம். இல்லை நீங்க கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேஜா இருந்தாக்க நம்ம 3 போட்டுக்குவோம் சத்துவகுணத்துல இருந்தெல்லாம். எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திரங்களை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோ குணத்தின் செயலாக கூறப்பட்டுள்ளது. அது இருந்தா 1 மார்க் போட்டுக்குவோம். எவன் ஒருவன் இயற்கை குணங்களில் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருள்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகைய செயலாளி சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அவனுக்கு வெற்றி தோல்வியெல்லாம் அவன் அதை பத்தி பொருள்படுத்த மாட்டான். வெற்றி பெற்றாலும் அவன் அதுக்காக ஒரே ஆட மாட்டான், தோல்வி வச்சாக்கா அதுக்காக மட்டும் போக மாட்டான். அந்த மாதிரி இருந்தேன்னாக்கா நீங்க 3 மார்க் போட்டுக்கோங்க. எவன் ஒருவன் உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகைய செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அது இருந்தா 2 மார்க். ஓகே. எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்போதும் ஈடுபட்டு பௌதீகவாதிகமாக பிடிவாதக்காரனாக ஏமாற்றுபவனாக பிறரை அவமதிப்பில் நிபுணராக சோம்பேறியாக எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகைய செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. நீங்க அந்த குணத்துல இருந்தேன்னா 1 மார்க் போட்டுக்கோங்க. அடுத்தது 30th ஸ்லோகம். பிரித்தாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது பயப்படத்தகாதது, பந்தப்படுத்துவது எது விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவ குணத்தில் இருப்பதாகும். சத்துவ குணத்துக்காரர்களுக்கெல்லாம் அதெல்லாம் டிஃபரன்ஷியேட் பண்ண தெரியும். அதுல இருந்தெல்லாம் 3 மார்க் போட்டுக்குவோம். அப்புறம் ரஜோகுணத்தில் பிரித்தாவின் மகனே, தர்மம் அதர்மம் செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கிறது. அவளுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ண தெரியாது ரஜோகுணத்துல. அப்படி இருந்தால் 2 மார்க் போட்டுக்குவோம். அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாக அறிந்து எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பக்தனே தமோகுணத்தில் இருப்பார்.
எல்லாத்தையுமே மத்த எல்லாம் பண்றதுக்கு எதிர்மறையாத்தான் எதிராத்தான் பண்ணுவாவா பண்ற காலம். தர்மம்னாக்கா அது அதர்மம்பா, அதர்மம்னாக்கா அது தர்மம்பா. மாத்தி மாத்தி ரைட்டு வழி தான் சரியான வழினா இல்லை தான் தவறான வழிம்பா. அப்படியே அவ ஆர்கியூ இது அவளோட இருக்கும். அது தமகுணம். அதுல இருந்தேன்னா ஒரு மார்க் போட்டுக்குவோம். ஓகே. பிரித்தாவின் இது பொருள் இயற்கையின் அடிப்படையில் 3 வகையான தீர்மானங்கள். அடுத்து பிரித்தாவின் மைந்தனை உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். ஓகே. அதுதான் 3 மார்க். எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம்பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீதும் பற்றுதல் கொண்டுள்ளானோ அர்ஜுனா, அத்தகைய மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. நீங்க அதுல இருந்தேன்னா 2 மார்க் போட்டுக்குவோம். பிரித்தாவின் மைந்தனி கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாகும். தமோ குணத்துல இருந்தாக்க வேண்டாத கனவு, பயம், கவலை, வருத்தம், எதுலையுமே ஒரு இது இல்லாத மயக்கம், வருத்தம் தோய்ந்த மயக்க நிலை ஆகியவற்றை இதுக்கெல்லாம் மேல போய் அதுக்கு மேல போக தெரியாது அவளுக்கு. ஏன்னா 60 நாளையும் அவள் ட்ரௌசியா தான் இருப்பாள். அதுல இருந்தாக்க ஒரு மார்க் போட்டுக்குவோம். ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்வில் ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஸ்டார்டிங்ல கொஞ்சம் கஷ்டம்தான். இப்ப காத்தால எழுந்துக்கணும் 6 மணிக்கு 5 மணிக்கு இருந்து கிளாஸ் வர்றது கஷ்டம்தான். ஆனா அதுக்கப்புறமா அதுக்கு பலன் பின்னாடி நல்லதா கிடைக்கும். முதல்ல விஷமா இருக்க மாதிரி இருக்கும், அப்புறம் அமிர்தமா போயிடும். அது இல்லையா, நம்ம நிறைய ஆன்மீகத்துல முன்னேறப்போறோம். அப்படி இருந்தேதான் 3 மார்க் போட்டுக்குவோம். எந்த சுகம் புலன்களுக்கும் புலன் இன்ப பொருள்களுக்கும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ ஆரம்பத்தில் அமிர்தம் போல் தோன்றினாலும் இறுதியில் விஷமாக்கி விடுகிறது. அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டது. முதல்ல ஸ்டார்டிங்ல ரொம்ப திதிச்சுன்னு இருக்கும், ஆஹா அவங்க, அப்புறம் கடைசியில பார்த்தா அது விஷமா போய் சேர்ந்துடும். அந்த மாதிரி இருந்தீங்களாக்கா நீங்க அந்த குணத்துல இருந்தீங்கன்னா ரஜோகுணம் போட்டுக்குவோம். அதுவும் இல்லாத தமோ குணத்துக்கு தன்னுணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஓகே. அந்த சோம்பல்லாம் அவளுக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். அதுதான் ஒரு மார்க் போடுவோம். இந்த 18 மார்க் மொத்தமா. இதுல 6 மார்க் நீ 18 கிட்டக்க வந்துட்டேன்னா ஓகே, நீங்க ஓரளவுக்கு நியாயமா இருக்கு, ஈக்குவலா இருக்கு. 6க்கு கீழே வாங்கிட்டேன்னாக்க நீங்க ஒரு டவுன், நிறைய இம்ப்ரூவ் பண்ணணும். 12 மார்க் வந்துட்டேன்னாக்க ஓகே, நல்லாவே நாட் பேட், இன்னும் நிறைய இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். 18 வாங்கிட்டீங்கன்னாக்கா பெஸ்ட். இப்போ 6 வாங்கினேன்னா டவுன், இன்னும் நிறைய இம்ப்ரூவ் பண்ணணும். ஃபெயில் மார்க் 12 கிட்டக்க வந்துட்டேன்னா நீங்க மீடியமா இருக்கு, சமமா இருக்கு, இன்னும் கொஞ்சம் மேல போகலாம். ஓகே. யாராவது நிறைய வாங்கியிருக்கீங்களா? 18 யாராவது வாங்கியிருக்கீங்களா? நான் 13 தான் வந்தாச்சு. ஓகே, வெரி குட். 12க்கு மேல ஏதாவது அதாவது 12க்கு மேலன்னா என்ன, நீங்க வந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா வந்துடும். ஓகே. சத்துவ குணம் முதலில் விஷம் போன்றது, முடிவில் அமிர்தம் போன்றது. தன்னுணர்வு சத்துவ குணத்துல எதை எடுத்தாலும் பார்த்தோம்னா ஒரு பாகக்காய் எடுத்துக்குவோம். பாகக்காயை நம்ம சாப்பிட்றோம். சாப்பிட்றச்சு அது என்ன ஆகுது, பாகக்காய் சாப்பிடும்போது அது விஷமாடும். இது கசச்சுரும் வாயில போட்டாங்க. ஆனா அந்த கசப்பு சாப்பிட்டுட்டோம்னாக்க என்ன ஆகும், ஒரு பாகக்காய் சாம்பார்லையோ கறியோ வதக்கியோ காயா பண்ணி அப்படி பண்ணி சாப்பிட்டாலும், எதுல சாப்பிட்டாலும் அது என்ன ஆகும், அதை சாப்பிடுச்சு விஷம், பாய்சன், இது கசக்கும். அப்புறமா அது வயிற்றுக்குள்ள போனதுக்கு அப்புறம் டயபெட்டிஸ்காரெல்லாம் கண்டிப்பா பாகக்காய் சாப்பிடணும். அதனால தான் சொல்றேன். அதை வயிற்றுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அது ஒரு இன்சுலின் போட்டு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிற அத்தனை பலன் அதுல கிடைக்கும். அது இருக்கு. ஸோ கடைசியில என்ன ஆகுது, உங்களுக்கு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிற வேலையே நின்றுடும் டயபெட்டிஸ்க்கு. முடிவில் அமிர்தம் போல கொடுக்கணும். அது சத்துவ குணத்துக்கு. பாகக்காய் எக்ஸாம்பிள வச்சிருந்தால புரிஞ்சு போயிடும். விஷம் போன்றது, ஆனா அமிர்தமா அது முடிஞ்சிடும் கடைசியில். ரஜோகுணத்துல முதலில் அமிர்தம் போன்றது, முடிவில் விஷம் போன்றது. அதே டயபெட்டிஸ்கார எடுத்துக்குவோம். அவன் முதல்ல சாப்பிட்ற நிறைய ஸ்வீட்டா சாப்பிட்டு மைசூர் பாகு, லட்டு, ஜாங்கிரி, எதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமோ எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அதை சாப்பிட்றச்சே முதல்ல அமிர்தம் மாட்டோம், தேவாமிர்தமா இருக்கு, ஆஹான்னு சாப்பிட்டு இருப்பாங்க. அப்புறம் கடைசியில பார்த்தாங்க அதை சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு சுகர் வந்துடும். சுகர் லெவல் ஏறி போயிடும். ஏறி போயிட்டு டாக்டர்கிட்ட போய் மயக்கம் போகும்போது லோ கான்சியஸ் ஆகி டாக்டர்கிட்ட போய் இன்ஜெக்ஷன் போட்டு அப்புறம் தான் ரிவைவ் ஆகும். அது ரஜோகுணத்துக்காரர். தமோ குணம் மாயையாலானது. அவளுக்கு இதெல்லாம் பற்றி கவலையே கிடையாது. அவளுக்கு உறக்கம், சோம்பேறித்தனம்,
மற்றும் மாயையினால் ஆனது. அவளோட உலகமே தனி. ஸோ பொருளியற்கின் முறையில் அடிப்படையான 4 வகையான ஆசிரமங்கள், 4 வகையான வர்ணாசிரமம் படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த 4 பொருள் இயற்கை முறையில் அடிப்படையான 4 வகையான ஆசிரமங்கள்: அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். முதல்ல வர்ணாசிரமத்துல என்ன படிச்சிருக்கோம்னாலே முதல்ல பிராமணர்கள் எப்படி செயல்படுகிறார்கள்? அவளுக்கு அமைதி இருக்கும், சுய கட்டுப்பாடு இருக்கணும், தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். நம்ம எல்லாருமே பிராமணர்களாக ஆக முடியும். பிறப்பால் மட்டும் இல்லை, நம்ம குணத்தாலும். இப்ப பகவத்கீதை படிச்சிருந்து இதுல இருக்கிற அந்த பாயிண்ட் எல்லாம் நம்ம வந்தாச்சுன்னா நமக்கு இனிஷியேஷன் ஒன்று கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன்ல எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணினாக்க கொடுப்பாங்க. செகண்ட் இனிஷியேஷன் வந்தாக்க பிராமணிக்கல் த்ரெட்னு அந்த பூனலை கூட கொடுத்துருவாங்க. அது எல்லாரும் பிராமின்ஸா ஆக முடியும். என்னென்ன இருக்கணும் நமக்கு? அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். 16 ரவுண்டு சாண்டியும் பண்ணீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் இனிஷியேஷன் பூனல் போட்ட ஃபங்க்ஷன் த்ரெட் செரமனி கிடைச்சிடும் உங்களுக்கு. ஓகே, பிராமணிக்கல் இனிஷியேஷன் பேர். அது பேர் சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடையாளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்தது. ரெண்டாவது இதுக்கப்புறம் சத்திரியன். அவளுக்கு எப்படி இருக்கணும்? சூரத்தனம் இருக்கும், மன உறுதி, வளமை, போரில் போய் தைரியமா போர் புரிவா, கொடையாளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்தது. இதுக்கு உதாரணம் நம்ம அர்ஜுனன் தான் இல்லையா? அந்த இதுல இருக்கணும் அர்ஜுனன். அடுத்தது 44. விவசாயம், பசுக்களை பராமரித்தல் ஆகியவை வைசியர்களின் இயற்கையான செயல்கள். விவசாயம் பண்ணணும், பசுக்களை பார்த்துக்கணும், அதுல வர்றதெல்லாம் தூக்கி எல்லாருக்கும் கொடுத்துட்டு அவாட்டிருந்து வியாபாரம் பண்றதுதான் வைசியர்களோட வேலை. என்ன இயற்கையான செயல்கள். உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். லேபரர் தான் உழைப்பாளிகள், சூத்திரர்கள். ஸோ இப்போ நம்ம படிச்சது தான் இங்கே இங்கிலீஷில் கொடுத்துருக்கேன். ஆசிரம் 4 kinds of ashramas based on the modes of material nature. Brahmanas, Kshatriyas, Vaisyas and Sudras are distinguished by their qualities of work: peacefulness, self-control, austerity, purity, tolerance, honesty, wisdom, knowledge and religiousness. These are the qualities by which the Brahmanas work. அதே மாதிரி heroism, power, determination, resourcefulness, courage in battle, generosity and leadership are the qualities of work for the Kshatriyas. Farming, cattle raising and business are the qualities of Vaisyas. And for the Sudras, there is labor and service to others. Okay, இந்த 4 இது நம்ம படிச்சாச்சு. கிருஷ்ணர் வந்து நடுவில் இருக்கார். அவர் எந்த விதமான பிராமணரும் கிடையாது, அவர் சத்திரியரும் கிடையாது, வைசியரும் கிடையாது, இல்லை சூத்ரனும் கிடையாது. அவர் எல்லாருக்கும் பொதுவானவர். அவருக்கு ஜாதி மத பேதம்லாம் தனியா கிடையாது. அவர் எல்லாமும் அவரால் பண்ண முடியும், எல்லாத்துலயும் இருப்பார். எஸ் 18.46 படிக்கும் கமலஜி. எஸ் மாதாஜி. யக்தஹ பிரப்ரதிர்பூதானாம் ஏன சர்வம் இதம் ததம் ஸ்வகர்மணா தமப்யர்ச்சர்ய சித்திம் விந்ததி மானவக. சிம்சாவின் மைந்தனை உடைக்க முடியாதும் யோக பயிற்சியாலும் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துமான மன உறுதி சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். ஓகே, யாரிடமிருந்து எல்லா உயிர் வாழ்களும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். நமக்குன்னு கொடுத்தப்பட்ட விதிக்கப்பட்ட கடமைகளை பண்ணிட்டு அதுல திருப்தி பண்ணினாலே மனுஷன் பக்குவம் அடைய முடியும். எல்லா உயிர்வாழிகளும் பரமபுருஷன் மிக சிறிய அம்சங்கள். எல்லா உயிர்வாழ்களின் ஆரம்பமும் பரமபுருஷரே. பொதுவாக வைஷ்ணவ பக்தர்கள் முழுமுதற் கடவுளை அவரது அந்தரங்க சக்தியுடன் வழிபடுகிறார்கள். அவரது பகிரங்க சக்தி அந்தரங்க சக்தியின் திரிந்த பிம்பமாகும். Yes, 18.47. Yes, Mataji.
श्रेयान् स्वधर्मो विगुणः परधर्मस्त्वनुष्ठितात् स्वभावनियतं कर्म कुर्वन्नाप्नोति किल्बिषम्. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவரது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள அவன் ஒத்தனோட இயற்கைக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவது இல்லை. இந்த இதுக்கு இன்னொரு எக்ஸ்பிளனேஷன் 47 தானே. ஒவ்வொருவரது தொழிற்கடமையும் பகவத்கீதையில் விதிக்கப்பட்டுள்ளது. பிராமணர், சத்திரியர், வைசியர் மற்றும் சூத்திரர்களின் கடமைகள் குறிப்பிட்ட இயற்கை குணங்களுக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ளன. பிறகு கடமையை ஒருவர் நகல் செய்யக்கூடாது. இப்ப பிராமணர்கள்ங்கிறவோ வேதங்கள்லாம் படிக்கணும், அதை போய் நம்ம படிக்கணும் அப்படின்னு அதை வராதவா அதை போய் ட்ரை பண்ணக்கூடாது, நகல் செய்யக்கூடாது. சத்திரியனான அர்ஜுனன் தனது எதிராளிகளுடன் போர் புரிய தயங்கி கொண்டிருந்தான். அத்தகைய போர் பகவானான கிருஷ்ணருக்காக நடத்தப்பட்டால் அழிந்துவிடும் நிலை, அந்த பயம் அவசியம் எதுவும் இல்லை. அவனுக்கு கொடுத்திருக்கிற தொழில் அது பண்ணாம இருந்தா தான் தப்பு. பண்ணினாக்க அவளுக்கு கொடுத்ததை பண்ணணும் அப்படிங்கிறது தான் தொழிற்கடமை தான் முக்கியம். ஓகே, இந்த இடத்துல பக்கத்துல ஒரு பிக்சர் போட்டிருக்கு. ஒரு குரங்கு இருக்கு, ஒரு மீன் இருக்கு, மான் இருக்கு, இது குரங்கு, இது யானை இருக்கு, நாய் நிற்கிறது. எல்லாருக்கும் என்ன கேள்வி கேட்குறோம்? ஃபர்ஸ்ட் கிளைம் த ட்ரீ வின்ஸ். காம்படிஷன் நடக்க போகிறது. எல்லாரும் யாரும் வந்து ட்ரீயை ஃபர்ஸ்ட் கிளைம் பண்றாங்களோ அவளுக்கு தான் ப்ரைஸ், தே வில் வின் அப்படின்னு சொல்றான். அப்போ காம்படிஷன் நடக்க போகுது. இந்த மாதிரி காம்படிஷன் வைக்கிறது ரைட்டா தப்பா? யாராவது எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஏன் சரவணா பிரபுஜி சொல்லுங்க பார்க்கலாம். ஜெகநாதன் பிரபுஜி இல்லாட்டா நீங்க சொல்லுங்க. எப்படி கரெக்டா புரியல, எப்படி சொல்லுங்க. இவங்க வந்து இப்ப காம்படிஷன் வச்சிருக்காங்க. குரங்கு, யானை, மீன், நாய் எல்லாம் வச்சிருக்காங்க. யாரு நீங்க முதல்ல ஃபர்ஸ்ட் இந்த ரேஸ், நீங்க அந்த பக்கம் போகணும், கிராஸ் பண்ணி போகணும், ரன்னிங் ரேஸ். யார் ஃபர்ஸ்ட் போறீங்களோ இல்ல யார் இந்த மரத்து மேல ஏறுறீங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ். ஓட வேண்டாம், ரன்னிங் ரேஸ் இல்ல, இந்த மரத்து மேல யார் ஏறீங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இந்த இதுல என்ன இந்த ஸ்லோகத்துக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன புரியுது உங்களுக்கு? இல்ல, வெவ்வேறுக்கும் தனித்தனிப்பட்ட தொழில் வந்து, அதாவது வந்து எப்படின்னா குணங்கள், திறமைகள் வந்து உண்டு. அத வந்து ஒரேதா வந்து திணிக்க கூடாது. சரி, ஓகே. எல்லாரும் ஒரே மாதிரி எல்லாத்தையும் ஒரே மாதிரியான எதிர்பார்க்க முடியாது. ஒருத்தவங்களுக்கும் ஒரு மாதிரியான திறமை இருக்கும். இவங்க சில பேர் உயரமா இருக்காங்க, சில பேரு உடல் எடை அதிகமா இருக்காங்க. அதனால எல்லாராலையும் மரம் ஏற முடியாது. மரம் ஏறது, ஒழிச்சு கிளம்பி, அதுதான் முக்கியமான பாயிண்ட். தான் இதுல யாருக்கு இதுல மரத்துல இல்லைன்னா கிடுகிடுன்னு ஏறது யாரு இல்ல? குரங்கு தான். அதுக்குதான் ஃபர்ஸ்ட் பிரைஸ், நிச்சயமா சந்தேகமே இல்லை. இதை போய் இந்த போய் மற்றவங்களோட இவங்க எல்லாமும் ரேஸ்க்கு போறது தப்பு இல்லையா? குரங்கு தான் மரத்துல ஏற போறது. அதான் யானை போச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அந்த மரத்தை கம்ப்ளீட்டா தட்டி விட்டுடும். ஃபிஷ்ஷை வெளியில வந்ததுன்னா என்ன ஆகும்? ஃபிஷ்ஷு அது உயிர் இழந்துடும். நாயால அது மாதிரி ஏற முடியாது. ஃபர்ஸ்ட் ஏற போறது குரங்கு தான். இதுல என்ன காம்படிஷன் இருக்கு? அதாவது மற்றவரது கடமையை போய் நம்ம எடுத்துட்டு நம்ம செய்யக்கூடாதுங்கிறதுக்கு. அதாவது சத்திரியன் தொழில் போர் புரியணும். அவன் போய் நான் வேதம் படிக்கிறேன்னு போய் உட்காருதுல அர்த்தம் இல்லை. அவங்களுக்கு என்ன விதிக்கப்பட்ட கடமைகளை கரெக்டா பண்ணினாலே போறோம். அப்படி மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பது சிறந்தது. ஓகே, ஃபிஷ் எடுத்து நாயும் நாலுத்துக்கு சொல்லிட்டேன். சோ அதனால ரெண்டாவது இப்ப இதுல போய் நம்ம திணிக்கப்படுறாங்கல்ல, இப்ப போய் நிக்கிறாங்களா, இப்ப இது வந்து தமோ குணத்தோட சேர்ந்தது தானே? அது எது அதே மாதிரி தானே அது? இப்ப இந்த போட்டியில இப்ப இந்த மாதிரி இப்ப உள்ள காலத்துக்கு வந்து இருக்கிறாங்கல்ல, நம்மளோட இது வந்து என்ன அப்படின்னு வந்து தெரியாம வந்து நம்மளுடைய ஆமா தப்புதான், நம்மளுக்கு தெரியாம பண்ணது தப்புதான். அப்ப இது தமோ குணத்தோட சேர்ந்ததுதான் இல்லைங்களா? தமோ குணத்துக்கு போக கூடாது, ரஜகுணம் தான். ஓ, ரஜகுணம். நானும் ஏறி பாக்குறேனே, எத்தனை யானையெல்லாம் ஏறி பாக்குறேன். எத்தனை பேர் குண்டா இருக்கவங்க எல்லாம் ரேஸ்க்கெல்லாம் நான் போய் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். நான் போறேன் ட்ரை பண்றாங்க. ஓ, அப்ப அந்த இடத்துல ஆசைன்னு சொல்லி வந்துச்சுனாலே, ஆசைங்கிற வேர்டு வந்துச்சுனாலே ரஜகுணம். ஓகே ஓகே. எதுலயுமே ஆசை, அதாவது பெண்ணாசை, பொன்னாசை என்னமோ சொல்லுவாங்களே தமிழ்ல, மண்ணாசை, அதெல்லாம் ரஜகுணம் தான். ஆசைன்னு வார்த்தை வந்தாலே ரஜகுணம். சோ இந்த இடத்துல குரங்கு தான் ஜெயிக்கும் தெரிஞ்சும்
இந்த ரேஸ்ல போய் இவங்க எல்லாம் கலந்துக்கிறது ரஜகுணத்துக்காரங்க பண்றாங்க. ஆனா அதனால மற்றவர்களுடைய கடமையை போய் நம்ம எடுத்து பண்றது அர்த்தம் இல்லை அப்படிங்கிறதுக்காக. எஸ் அடுத்த ஸ்லோகமா 18/54. Yes, Mataji. Brahma bhute prasannatma na shochati na kankshati sama sarveshu bhuteshu madbhaktim labate param. இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகிறான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர்வாழ்களிடமும் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகைய நிலையில் அவன் என்று தூய பக்தி தொண்டை அடைகிறான். இது நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி படிச்சிருக்கோம் ஒரு வாரது ஸ்லோகத்துல. எவன் சமநோக்கில பார்ப்பான், எல்லாருடைய இதயத்திலும் ஆத்மாவை தவிர்த்து ஜீவாத்மாவை தவிர்த்து பரமாத்மாவும் இருக்கிறார் என்பதை எவனுக்கு புரியுறதோ அவன் எல்லாரையும் சமநோக்கில பார்ப்பான். யானையும் மனுஷரையும் எல்லாரையும் ஒரே நோக்கில தான் பார்ப்பான். ஏன்னா அவனுக்கு அந்த ஆத்மாவை பத்தி கவலை இல்லை, ஜீவாத்மாவை பத்தி எது மிருகமா என்னங்கிறது. கூட இருக்கிற பரமாத்மா எல்லாருடைய இதயத்திலும் அவர் அதுக்கு மதிப்பு கொடுத்தனால அதை கற்றறிந்து அறிஞராளர் மட்டும்தான் பண்ண முடியும். அதுதான் தெய்வீகமாக நிலை பெற்றவனால்தான் பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவராக முடியும். அவன் எதுக்கும் கவலைப்பட மாட்டான். ஓகே, பூரணத்துடன் ஒன்றாக இணையும் பிரம்மபூத நிலையை அடைவதே அருவவாதிகளின் இலட்சியமாகும். ஆனால் உருவவாதிகளான தூய பக்தர்களை பொறுத்தவரை அந்த நிலையில் இருந்து மேலும் முன்னோக்கி சென்று தூய பக்தி தொண்டில் ஈடுபடுவதே இலட்சியம். உருவவாதிகள்லாம் முதல்ல பக்தி தொண்டுக்கு வரணும், அதுக்கு மேல தூய பக்தி தொண்டு பியூர் டிவோட்டி ஆகணுங்கிறது தான் உருவவாதிகளுக்கெல்லாம் நினைச்சுக்கிறான். எஸ் 855. Yes, Mataji. Bhaktya mam abhijanati yavan yaschasmi tatvatah tato mam tatvato jnatva vishate tad anantaram. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றி முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். இதெல்லாத்தையும் நான் சிம்பிளா உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தேன், சாண்டிங் த மகா மந்த்ரா பண்ணுங்க. பக்தி தொண்டு பண்றதுக்கு 16 ரவுண்டு வந்த உடனே நமக்கு பகவான் ஹெல்ப் பண்ணி, கிருஷ்ண பகவான் நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணி இன்னும் மேலே எப்படி பண்ணணும், நம்ம எப்படி முன்னேறிண்டு பகவானை அடையலாம் அப்படின்னு எப்படி சரண்டர் ஆக முடியும். அப்புறம் பகவானை சரண்டர் ஆனதுக்கு அப்புறமா அவருக்கு பியூர் டிவோட்டி ஆகி எப்படி மேல மேல முன்னேறணும். முதல்ல நண்பனானும், அப்புறம் பக்தனானும், தூய பக்தனாகணும். இது எப்படி ஆகணுங்கிறத நம்ம ஒன்னொன்னா தான் பார்க்கணும் இல்லையா. அதை முதல்ல நம்ம அதுக்கு ஈஸியஸ்ட் வே ஃபர்ஸ்ட் இந்த கலியுகத்துல சாண்டிங் பண்ணுங்கோ அப்படின்னு எதுக்கு நான் எல்லாருக்கும் திருப்பி அதை சொல்லியிருக்கேன். அதனுடைய பலன்கள் தனி. ஓகே, அதுக்கு தான் பக்தி தொண்டுன்னு சொல்றேன், டிவோஷனல் சர்வீஸ். ஓகே, இப்ப படிக்கணுமாமா யாராவது? அருணா பிரபுஜி படிக்கிறீங்களா இந்த ஸ்லோகம்? ஏன்னா இன்னைக்கு 78 ஸ்லோகம்ஸ் இருக்கு இல்லையா. நான் படிக்கிறேன். படிங்க ரெண்டு பேருமே படிங்க. பக்தியா மாம் அபிஜானாதி யாவான் சாஸ்மி ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விசதே தத் அனந்தரம். எஸ் அருணா பிரபுஜி. மாம் அபிஜானாதி யாவான் யஸ்ஸாஸ்மி தத்வதஹ ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விசதே தத் அனந்தரம். வெரி குட். பக்தி தொண்டால் மட்டும்தான் அதுங்க முடியும்னு சொல்லுவது இல்லையா. ஜடவாழ்வின் கருத்துக்களில் இருந்து விடுவதை உள்ளடக்கியது முக்தி. பிரம்மனாக ஆவது என்றால் தன்னுடைய அடையாளத்தை இழந்து விடுவது என்பது பொருள் அல்ல. அங்கும் பக்தி தொண்டு இருக்கிறது. பக்தி தொண்டு இருக்கும் வரை அங்கே இறைவன் பக்தன் பக்தி தொண்டின் வழிமுறை ஆகியவை இருத்தல் அவசியம். இத்தகைய ஞானம் முக்திக்கு பிறகும் அழிவது இல்லை. பரமபுருஷனின் உறவில் ஈடுபட்டு அவருக்கு தொண்டு செய்வதை குறிக்கும். உதாரணமாக ஒரு பச்சை நிற பறவை ஒண்ணு இருக்கு. அந்த பச்சை நிற மரத்துக்குள்ள போச்சுன்னா அது என்னத்துக்கு? அந்த மரத்தோட சேர்ந்து அது ஒன்றிக்கணுங்கிறதுக்காக அது போய் சேர்ந்துக்கிறது இல்ல. அந்த மரத்தின் பழங்களை அது சுவைப்பதற்காக போகிறது. நாம் கடலின் ஆழத்திற்கு சென்று பார்த்தால் பல்வேறு உயிர்வாழ்களை காண முடியும். கடலில் மேற்பரப்பை மட்டும்தான் நமக்கு தெரியும். கடலின் ஆழத்தில் வசிக்கும் நீர்வாழ்களை பற்றிய முழு அறிவு வேண்டும். ஓகே, முழு அறிவு நமக்கு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இன்னும் டெப்த்ல படிக்கணும் நிறைய.
11வது அத்தியாயத்தில் கூறப்பட்டபடி பக்தி தொண்டால் மட்டுமே அவரை அடைய முடியும் என்பது இங்கு உறுதி செய்யப்படுகிறது. இந்த ஸ்லோகத்தால பகவானை அடையணும்னா பக்தி தொண்டால் மட்டும்தான் அவரை அடைய முடியும். பகவான் கிருஷ்ணரையும் அவரது சொந்த விரிவுகளையும் மன அனுமானத்தினாலோ பக்தர்களாலோ புரிந்து கொள்ள முடியாது. பக்தர்கள்னா நான் டிவோட்டிஸ், அவர்களால புரிந்து கொள்ள முடியாது. பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள யாரேனும் விரும்பினால் அவர் ஒரு தூய பக்தரின் வழிகாட்டுதலின் கீழ் தூய பக்தி தொண்டை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாவற்றில் பரமபுருஷ பகவானை பற்றிய உண்மை எப்பொழுதும் மறைந்தே இருக்கும். அது மற்றவங்களுக்கெல்லாம் நான் டிவோட்டிட்ட இதெல்லாம் பத்தி பேச வேண்டாம். டிவோட்டிட்ட மாத்திரம் நமக்கு டவுட் இருந்ததுன்னா ஒரு பியூர் டிவோட்டிட்ட உங்களுக்குன்னு ஒரு ஆன்மீக குருவை ஒருத்தர் வச்சுக்கோங்க, அவா கிட்ட கேட்டு அதை கிளியர் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறா. இங்க என்ன இருக்கு, வேர் இஸ் யுவர் டிக்கெட் அப்படின்னு கேட்குறோம். யாரு ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு போறேன் நீங்க, அங்கே போனோடனே அந்த குழந்தைகிட்ட உன்னோட டிக்கெட் கொடு அப்படிங்கிறோம். அவங்க டிக்கெட் எடுத்து கொடுக்குறோம். அதை கொடுத்த உடனே அது என்ன ஆகுது, அந்த குழந்தை உள்ள போய் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கு ஜாலியா கம்ப்ளீட்டா. அதே மாதிரி நமக்கு பக்தி யோகம் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு பகவான் கிட்டக்க போய் கிருஷ்ணர் கிட்டக்கு போய் அந்த கோலோக விருந்தாவன் உள்ளுக்குள்ள அந்த அம்யூஸ்மெண்ட் பார்க் தான் கோலோக விருந்தாவன் வச்சுக்கோ. அதுக்குள்ள போறதுக்கு நமக்கு என்ன டிக்கெட்டு, நம்ம டிக்கெட் அந்த உள்ளுக்குள்ள நுழையறதுக்கு எடுக்கிற டிக்கெட் என்ன? இப்போ வந்தாச்சு பகவத்கீதை படிக்க, சாண்டிங் தான் மகாமந்திரான்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால மகாமந்திரத்தை சாண்ட் பண்ணிட்டு அதுதான் நமக்கு டிக்கெட். அதை பண்ணிட்டா நம்ம பகவானை நம்ம நண்பனாக்கிக்கலாம். நண்பனாக்கினதுக்கு அப்புறமா அந்த டிக்கெட்டை எடுத்துட்டு நம்ம உள்ள நுழைஞ்சிட்டோம்னாக்க நமக்கு அவர் பக்தனாகவும் நம்ம அவருடைய பக்தனாகவும் அப்புறம் கோலோக பிருந்தாவன் போறது ஈஸி. ஓகே, புரிஞ்சுட்டா? இந்த உங்களுக்கு ஒரு உதாரணமா போட்டு இது போட்டிருக்கேன். நான் கிருஷ்ணரை அடையிறதுக்கு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு. ஓகேமா? அடுத்தது சர்வகர்ம 56 பண்ணுங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. சர்வகர்மாண்யபி சதா குர்வாணோ மத் வ்யபாஸ்ரயஹ மத் பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். தூய பக்தனா இருக்கணும். தூய பக்தனாக்கு காலத்தின் எல்லைகள் கிடையாது. அவன் சதா சர்வ காலமும் 24 மணி நேரமும் 100% பரமபுருஷரின் வழிகாட்டுதலின் கீழ் செயல்களில் ஈடுபட்டுள்ளார். கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருக்கும் பக்தனிடம் பகவான் மிக கருணையுடன் உள்ளார். எல்லா கஷ்டங்களுக்கும் மத்தியிலும் தெய்வீக லோகமான கிருஷ்ண லோகத்தை அவன் அடைய முடியும். இப்போ என்ன சொல்றேன்னா, அதுக்காக உட்காந்து 24 hours உட்காந்து பகவான் பண்ணி நம்ம எப்படி சம்பாதிக்காம எப்படி இருக்கலாம் நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். சம்பாதிக்க கூடாதுன்னு சொல்ல, ரஜோ குணத்துல இருக்கவங்களுக்கு சம்பாதிக்கிறது தான், அதுதான் முக்கியமா நம்ம வச்சுட்டு இருக்கோம். அது பண்ணினா தான் நம்ம சாப்பிட முடியும். டொனேஷன் கொடுக்குறோம், எங்க இருந்து போகுது டொனேஷனுக்கு காசு? கையில சம்பாதிச்சாதான் கொடுக்க முடியும் இல்லையா? அதனால ரஜோ குணத்துலதான் இருக்கோம் நம்ம. ஆனா அதுக்குமே எல்லாத்துக்கும் ஒரு வரையறையை போட்டுக்கணும். ஒரு லிமிட்டுக்கு தாண்டி போகக்கூடாது அப்படின்னு தான் சொல்லி மியூட் பண்ணிக்கோங்க. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் தூய பக்தன் அவரோட பாதுகாப்புல தான் இருக்கும். நித்தியமான அழிவற்ற இடத்தை அவனால் அடைய முடியும். எஸ், அடுத்து மச்சிதா 58 பண்ணிக்கோங்க. எஸ் மாதாஜி. மச்சித சர்வ துர்கானி மத் பிரசாதாதரிஷ்யசி அத்தச்சேத் த்வம் அஹங்காரான் ந ஸ்ரோஷ்யசி வினங்ஷ்யசி. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகைய உணர்வின்றி ஆங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். நான் சொல்றது படி அதே மாதிரி ஃபாலோ பண்ணினாக்க என்னோட கருணைனா மர்சி. அதனால எல்லா தடங்களையும் நீ இதுன்னுட்டு முன்னேறலாம். அது இப்போ இதுங்காம நீ மட்டும் நான் தான் எல்லாம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அகங்காரத்தோட இருந்தா, நான் சொல்றதை கேட்கலனாக்க கடைசியில என்ன ஆகும்? நீ தான் அழிஞ்சு போற அப்படிங்கிறார். அழிஞ்சு போன்னு சொல்லல, அழிஞ்சு போயிடுவோம் அப்படிங்கிறார். ஓகே, கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் தனது வாழ்வின் கடமைகளை ஆற்றுவதற்கு அதிகமாக கவலைப்படுவது இல்லை. விடுதலை எல்லா கவலைகளிலும் விடுதலை பெற்ற இந்த மிக சிறந்த நிலையை முட்டாள்களால் புரிந்து கொள்ள முடியாது.
கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதற்கு பகவானுக்கு நெருங்கிய நண்பர். செயல்படுபவனுக்கு பகவான் நெருங்கிய நண்பர். பகவான் தன்னையே தன் நண்பனிடம் அளிக்கின்றார். கிருஷ்ண உணர்வில் செயல்படாதவன், அதாவது கிருஷ்ண உணர்வில் செயல்படாதவன் என்ன ஆகும்? பிறப்பு இறப்பு அந்த கடலின் சூழலில் தன்னையே இழக்கிறான். எஸ் 61 படிக்கும். Yes, Mataji. Ishvara sarvabhutanam hridesharjuna tishtati brahmayan sarvabhutani yantrarudani mayaya. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர் வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீட்டுள்ள முழுமுதற் கடவுளே வழி நடத்துகிறார். இந்த பக்கத்துல இருக்க பிக்சர் உங்களுக்கு 2 வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு புரிஞ்சிருக்கும். ஒவ்வொருடைய இதயத்திலும் ஆத்மாவும் பரமாத்மாவும் இருக்கிறார். 2 பறவைகள் போட்டிருக்கு. ஒரு பறவை ஆத்மாங்கிற பறவை இது கொத்துறது பழத்தை, அதை கொத்தி சாப்பிட்றது, பரமாத்மா கூடவே இருந்து பார்க்கிறார். ஸோ நம்ம செய்ய செயல்கள் ஒவ்வொன்றையும் பகவான் கண்காணிச்சிருக்கார் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பிக்சர். அதை ஜடசக்தியால் செய்யப்பட்ட எல்லா உயிர்வாழிகளின் பயனிலையும் அவர்களுடைய இதயத்தில் உள்ள விட்டுள்ள முழுமுதற்கள் அதெல்லாம் வழி நடத்துறது. அவர் தான் பூர்ண சுதந்திரம் கொடுத்து வழி நடத்துகிறார் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல இருந்து நமக்கு புரியுது. அர்ஜுனன் எல்லாவற்றையும் அறிந்தவன் அல்ல. போரிடுவதா கூடாதா என்பதில் அவனது முடிவு வரம்பிற்கு உட்பட்ட ஜீவாத்மாவே எல்லாம் அல்ல என்று பகவான் அறிவுறுத்துகிறார். அவன் எப்போதும் பகவானின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளான். எனவே அவனது கடமை அவரிடம் சரணடைவதே. சரண்டர் தான் ஆகணும். அதுதான் சரண்டர் ஆயிட்டா பகவான் எல்லாத்தையும் பார்த்துப்பார். ஓகே. எஸ் மத்தம்மேவ 62. தம்ஏவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்ஸ்யசி சாஸ்வதம். மரத வழி தோன்றலே, அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். எனவே ஒவ்வொருவருடைய இதயத்தில் விற்றிருக்கும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளிடம் உயிர் வாழி சரணடைய வேண்டும். அது அவனை ஜட வாழ்வின் எல்லாவித துன்பங்களில் இருந்தும் விடுவிக்கும். இறுதியில் முழுமுதற் கடவுளை சென்றடைகிறான். ஓகே. முதல்ல நண்பனா இருக்கணும் பகவானுக்கு, அப்புறம் பக்தனாகும், அப்புறம் சரண்டர் ஆயிடணும் கம்ப்ளீட்டா. எஸ் அடுத்தது 863. இதி ஞானம் ஆக்யாதாம் குக்யதரம் மயா விமர்சயைதத் அசேஷேன யத்தேச்சசி ததா குரு. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனத்துடன் சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். நான் எல்லாத்தையும் உனக்கு விவரமா சொல்லிட்டேன். நீ எது நல்லதுன்னு உனக்கு தோணுதோ கவனமா சிந்திச்சுட்டு நீ செய்ய விரும்புவதை செய். நமக்கு பூர்ண சுதந்திரம் கொடுத்துருக்காரு. அதனால உனக்கு என்ன தோணுதோ நீ அதை பண்ணிக்கோ அப்படின்னு விட்டுட்டார் அவன்கிட்ட. ஜீவாத்மாவின் சின்னஞ்சிறு சுதந்திரத்தில் கூட சின்னஞ்சிறு சுதந்திரத்தில் கடவுள் தலையிடுவது இல்லை. தனது இதயத்தில் வீட்டிற்கும் பரமாத்மாவிடம் அர்ஜுனன் சரணடைய வேண்டும் என்பதே அவனுக்கு உரைக்கப்பட்ட மிகச்சிறந்த அறிவுரையாகும். எஸ்மா 65 படிங்க. மனாபவமத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரயோசி மே. எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வழக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அடைகிறேன். என்ன சொல்றாரு? எப்போதுமே பகவானை நினைச்சிருந்து அவர்கிட்ட பக்தனாக ஆகி அவரை வழிபட்டுட்டு வழக்கங்களே எனக்கு சமர்ப்பிப்பாங்க. இந்த மாதிரி என்கிட்ட சரண்டர் ஆகுது. அந்த மாதிரி ஆறவாள்லாம் எனக்கு மிகவும் பிரியமானவர். உனக்கு பிரியமான நண்பன் மட்டும் இல்ல, நண்பனா ஆக முடியும் அப்படிங்கிற சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். இதே ஸ்லோகம் 9th சாப்டர்ல நம்ம படிச்சிருக்கோம். மன்மனா பவபத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவைஷ்யசி யுக்வைவம் ஆத்மானம் மத் பராயணக. உனது மனதை எப்போதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி
எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய் அப்படின்னு. ஸோ ஃபர்ஸ்ட் 2 லைன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லோகக்கும் 9.34 and 65க்கும் ஃபர்ஸ்ட் 2 லைன்ஸ் சேம், கொஞ்சம் கூட மாற்றம் கிடையாது. அடுத்த 2 லைன் தான் கொஞ்சம் போல வித்தியாசமே இருக்கு. ஓகேயா? ஸோ இது எதுக்கு நான் உங்களுக்கு இந்த கம்பேரிசன் கொடுத்துருக்கேன், லெவல் 2ல படிக்கிறச்சு இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு படிக்கணும் நிறைய. இன்னும் நீங்க நிறைய கண்டுபிடிச்சு நீங்களாவே பண்ணி கொடுக்கலாம். ஓகே, அதாவது ஞானத்தின் ரகசியமான பகுதி என்ன? கிருஷ்ணரின் தூய பக்தனாக ஆகி எப்போதும் அவரையே நினைத்து அவருக்காகவே செயல்பட வேண்டும். கிருஷ்ணரின் மீது, அதாவது எப்படி இரு கரங்களில் புல்லாங்குழலியும் தலைமுடியில் மயில் இறகியும் தாங்கி நீல நிற மேனியில் அழகான திருமுகத்துடன் விளங்கும் உருவத்தின் மீது ஒருவன் தனது மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். பக்தன் தனது மனதை அர்ஜுனனுக்கு முன்னால் இருந்த அந்த ரூபத்தின் மீது மட்டுமே ஒருமுகப்படுத்த வேண்டும். கிருஷ்ணரின் ரூபத்தின் மீது மட்டுமே ஒருமுகப்படுத்த வேண்டும். இதுவே ஞானத்தின் மிக மிக ரகசியமான பகுதியாகும். கிருஷ்ணர் தூய பக்தனாக ஆகி அவரை பற்றியே நினைத்து அவருக்காகவே செயல்பட வேண்டும். அதுதான் ஞானத்தின் ரகசியமான பகுதி. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இது. 65. எஸ்மா 66 படிங்க. சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் வ்ரஜ அகம் த்வா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சஹ. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைகளிலிருந்தும் நான் விடுவிக்கிறேன், பயப்படாதே. நீ எதுக்குமே பயப்படாது, எல்லாத்தையும் துறந்துட்டு பகவானுக்கு சரண்டர் ஆயிடு அப்படிங்கிறார். உன்னை எல்லாத்துல இருந்தும் நானே காப்பாற்றி கொடுக்கிறேன். பரபிரம்மன், பரமாத்மா, வர்ணாசிரமம், சந்நியாசம், பற்றின்மை, மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துதல், தியானம் என பலதரப்பட்ட தர்மங்களை அவர் பல்வேறு வழிகளில் விளக்கினார். தன்னிடம் சரணடைந்தால் போதும், எல்லா பாவங்களிலிருந்தும் காக்கும். ஏனெனில் இறைவன் தாமே அவனை பாதுகாப்பதாக சத்தியம் செய்து கொடுக்கிறார். ஓகேயா? எஸ்மா, இதம் 67. இதம் தேனா தபஸ்காய ந பக்தாய கதாச்சன ந சாசுஸ்ரூஷவே வாச்யம் ந ச மாம் யோப்ய சூயதே. இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவருக்கோ, பக்தி இல்லாதவருக்கோ, பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ, என் மீது பொறாமை உள்ளவருக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. பகவானை பத்தி ஒரு நான் டிவோட்டிட்டு போய் இதெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்க கூடாது. நம்ம இந்த மாதிரி ரகசியமான ஞானம் நம்மள மாதிரி பக்தி இருக்கிறவாளுக்கு தான். பக்தி இல்லாதவர்கிட்ட போய் பேசாதீங்க. பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ பொறாமை, பகவானை பார்த்து சில பேர் பொறாமை கொண்டு இருக்கா, ஜெலசியா இருக்கா, அவள்கிட்ட எல்லாம் போய் விளக்கின்னு இருக்காருங்களோ அப்படிங்கிறார். ஓகே, அறநெறிகளின் கீழ் தவம் புரியாத கிருஷ்ண உணர்வில் பக்தி தோன்றாற்ற முயலாத தூய பக்தருக்கு சேவை செய்யாத நபர்களிடம் ஞானத்தின் இந்த மிக மிக ரகசியமான பகுதியை கூறக்கூடாது. கிருஷ்ணர் மீது பொறாமை கொள்பவர்களால் பகவத்கீதையை புரிந்து கொள்ள முடியாது. இந்த பரம ரகசியத்தை பக்தரிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகிறான். பகவத்கீதை உள்ளது உள்ளபடி எடுத்துரைப்பதற்கு நேர்மையாக யார் ஒருவன் முயன்றாலும் பக்தியின் செயல்களில் அவன் முன்னேற்றமடைந்து வாழ்வின் தூய நிலையை, பக்தி நிலையை அடைவான். இதன் விளைவாக கடவுளின் திருநாட்டுக்கு திரும்பி செல்வது உறுதி. எஸ்மா. இதம் பரமம் குஹ்யம் மத்பக்தேஷ்வபிதாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாம் ஏவைஷ்ய சம்சயக. 69 படிச்சிருந்தோம். கம்மி 69. அச்சா, அதையும் சொல்லிட்டுமா? தஸ்மான் மனுஷ்யேஷு கஷ்சின்மே பிரிய கிருதமஹ பவிதா ந ச மே தஸ்மாத் அன்யஹ பிரியதரோ புவி. இந்த பரம ரகசியத்தை அந்த பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகிறான். ஓகே, 69 என்ன சொல்லியிருக்கேன்? அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இந்த உலகில் யாரும் இல்லை.
அவ்வாறு அவரை விட பிரியமானவராக யாரும் ஆகவும் முடியாது. பிக்சர் போட்டிருக்கிறது யார் படம் போட்டிருக்கோம்? ஸ்ரீலா பிரபுபாதா போட்டிருக்கோம். கரெக்ட் ஆப்டான ஆளு இவர் யாருன்னு கேட்டீங்கன்னாக்க 69th ஸ்லோகத்துக்கு இவர் தான் இல்லையா? எஸ்மா 70 படி. அத்யேஷ்யதே சய இமம் தர்ம்யம் சம்வாதம் ஆவயோஹோ ஞானயங்கேன தேனாஹம் இஷ்டக ஷாமிதி மேமதிஹ. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்றும் நான் அறிவிக்கின்றேன். 71மா? Yes. Shraddhavan anasuyascha shrunyadyapि yo naraha sopi muktaha shubhalokan prapnuyat punya karmanam. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யார் ஒருவன் கேட்கின்றானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகிறான். ஓகே, இந்த பக்கத்துல உட்காந்து இந்த பிக்சர்ல ஸ்ரீலா பிரபுபாதா சொல்லிட்டு இருக்கார். அதெல்லாம் பக்கத்துல உட்காந்து பக்தர்கள்லாம் கேட்டுட்டு இருக்கார். அவளுக்கெல்லாம் அவரை பார்த்துட்டு ஆத்திரம் பொறாமை அதெல்லாம் இருந்ததுன்னா அவரால் முன்னுக்கு அவளால ஆக முடியாது. அவர்கிட்ட நமக்குன்னு ஒரு குரு அமைச்சிருந்து நமக்கு அவள்கிட்ட இருந்து நல்லது நிறைய கத்துக்கணும். அதுதான் இம்பார்ட்டன்ட். அவளை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. நண்பனாகி பக்தனாகி தூய பக்தனாக ஆகதான் சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி ஆகணும் நம்ம. பகவான் மீது பொறாமையுடைய நபர்களிடம் பகவத்கீதை விளக்கப்படுவதை பகவான் பகிரங்கமாக தடுத்துள்ளார். பகவத்கீதை பக்தர்களுக்கு மட்டுமே, பக்தர்கள்ட்ட மட்டும் பேசிக்கணும். அதை பத்தி பக்தர்கள் அல்லாதவர்கள்ட்ட பேச வேண்டாம்ங்கிறார். எஸ்மா 72. நஷ்டோ மோக ஸ்மிருதிர் லப்தா தத் பிரசாதான் மயாச்யுத ஸ்திதோஸ்மி கத சந்தேகः கரிஷ்யே வசனம் தவ. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்து விடுபட்டு நான் தற்போது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக இருந்தேன். இது கடைசியா 73வது ஸ்லோகத்துல அர்ஜுனன் பகவான்கிட்ட கிருஷ்ணர்கிட்ட சரண்டர், கம்ப்ளீட் சரண்டர் ஆயிடும். அவனுக்கு இருக்கிற சந்தேகங்கள்லாம் கம்ப்ளீட்டா தீர்ந்து போச்சு. மயக்கம் தீங்கி விட்டது. தங்களது கருணால் நான் என் நினைவை மீண்டும் பெற்று விட்டேன். சந்தேகங்களிலிருந்து விடுபட்டு நான் உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட நான் தயாராக உள்ளேன். பகவானின் ஆணைக்கு ஏற்ப செயல்படுவதே உயிர் வாழ்களின் உண்மையான நிலை என்பது அர்ஜுனனால் தற்போது காட்டப்படுகிறது. இது அர்ஜுனனுக்கு இதெல்லாம் அவளுக்கெல்லாம் தெரியாது. அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனுக்கும் தெரியும். இதெல்லாம் நம்ம எல்லாம் மாதிரி பின்னாடி வர ஜெனரேஷனுக்கெல்லாம் பகவத்கீதை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அர்ஜுனன் கேள்வி மேல கேள்வியை கேட்டு பகவான்கிட்ட இருந்து பதில வரவழைச்சு நமக்கெல்லாம் இந்த பகவத்கீதை கிடைச்சிருக்கு. ஓகே, அதனால அர்ஜுனனுக்கு தெரியாது அப்படின்னு நினைச்சு அவன் கேட்கிறான்னு நினைச்சுக்க வேண்டாம். அர்ஜுனன் கேட்டு நமக்கு அதை உபயோகப்படுத்துகிற பகவானுக்கு ஆணைக்கு ஏற்ப செயல்படுவதே உயிர் வாழ்களின் உண்மையான நிலை என்பதை அர்ஜுனனால் தற்போது காட்டப்படுகிறது. உயிர் வாழ்களின் சொரூபம் தொண்டு புரிவதே, இல்லை என்றால் மாயைக்கு தொண்டு செய்ய வேண்டும். உயிர் வாழ்கிறது என்ன? பகவானுக்கு தொண்டு செஞ்சிருந்தாக்க நம்ம ஸ்பிரிச்சுவல் லைன்ல முன்னேறி கோலோகம் வந்தவன் போலாம். இல்லாவிட்டால் என்ன ஆகும்? மாயைக்கு தொண்டு செய்து ஆசைகள் பௌதிகத்துல நம்ம இது பிறப்பு இறப்பு சூழல்ல மறுபடியும் இருந்திருக்கணும் இல்லையா? அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாவது இது. அதனால் தங்களது உபதேசங்கள் படி செயல்பட தயாராக உள்ளேன். 78 லாஸ்ட் ஸ்லோகம். யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பாதோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீ விஜயோ பூதே திரிவாணீர்மதீர்மம. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரண வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். என்ன சொல்ற? கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்காரோ அங்கெல்லாம், அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கிறானோ நிச்சயமாக அங்கெல்லாம்
செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது என்னது? பகவத்கீதை திருதராஷ்டிரன் வினாவுடன் தொடங்கியது இல்லையா? யார் திருதராஷ்டிரன் எத்தனை ஸ்லோகம் சொல்லியிருக்காரு? இந்த 700 ஸ்லோகாஸ் இதோட முடிஞ்சாச்சு. திருதராஷ்டிரன் எத்தனை ஸ்லோகம் சொல்லியிருக்காரு? ஏன் சரவணா பிரபுஜி சொல்லுங்க. ஜெகநாதன் பிரபுஜி தெரியல மாதாஜி. இந்த எத்தனை யோகேஸ்வரன் வந்து 700 ஸ்லோகம் படிச்சிருக்கேன் இல்லையா? 700ல எத்தனை ஸ்லோகம் படிச்சு திருதராஷ்டிரன் சொல்லியிருக்காரு? திருதராஷ்டிரம் வாட்ச அப்படின்னு எத்தனை படிச்சிருக்கோம்? ஒரே ஒரு ஸ்லோகம் தான் படிச்சோம். முதல் ஸ்லோகம் திருதராஷ்டிரம் வாட்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேத யுத்சவக மாமகாக பாண்டவா செய்வ கிம் அகுர்வத சஞ்சய அப்படின்னு படிச்சோம் இல்லையா? அது ஒரே ஒரு ஸ்லோகம் தான் அவர் சொல்லியிருக்கார். ஓகே ஓகே. இப்ப இது வந்து யாரு நான் சொல்றது கேளுங்க. திருதராஷ்டிரன் வினாவுடன் தொடங்கியது. பீஷ்மர், துரோணர், கர்ணன் முதலிய மாபெரும் வீரர்களின் உதவியால் தனது மகள்களது வெற்றியின் மீது அவர் நம்பிக்கை கொண்டிருந்தார். வெற்றி தன் பக்கமே என்று அவர் நம்பியிருந்தார் இல்லையா? ஆனால் போர்க்களத்தில் நிலையை விவரித்த பிறகு நீங்கள் வெற்றியை பற்றி எண்ணிக்கொண்டுள்ளீர். எனது அபிப்பிராயம் என்னவென்றால், கிருஷ்ணரும் அர்ஜுனனும் எங்குள்ளார்களோ அங்கே நல்ல அதிர்ஷ்டங்களும் இருக்கும் என்று மன்னனிடம் சஞ்சயன் கூறினான். அர்ஜுனன் சாரதி என்னும் நிலையை கிருஷ்ணர் ஏற்றுக்கொண்டது அவரது மற்றொரு ஐஸ்வர்யத்தை காட்டுகின்றது. எல்லா ஐஸ்வர்யங்களும் அவரிடம் பூரணமாக நிறைந்தாலும் அவற்றில் ஒன்று துறவு. துறவிற்கும் அவர் எஜமானர். பகவத்கீதையில் நாம் புரிந்து கொள்ளக்கூடியது யாதெனில், தியானத்தினாலும் அனுமானத்தினாலும் தன்னுணர்வு அடைதல் ஒரு முறை. ஆனால் கிருஷ்ணரிடம் சரணடைதல் உன்னதமான பக்குவ நிலை. தியானமும் ஞானத்தை விருத்தி செய்வதும் ரகசியமானவை. கிருஷ்ணரிடம் சரணடைவது மிக மிக ரகசியமான உபதேசமாகும். ஓகே, இத லாஸ்ட் வந்து எத்தனாவது ஸ்லோகத்துல இருந்து ஆரம்பிக்க தெரியுமா? ஒரே நிமிஷம். 68 தான் நினைக்கிறேன். ஒரே ஒரு செகண்ட். கமலாஜி புக்ல கொஞ்சம் செக் பண்ணுங்க எத்தனாவது ஸ்லோகத்துல இருந்து. இது வந்து 74ல இருந்து 78 மாதாஜி. இது 5 ஸ்லோகம், கடைசி 5 ஸ்லோகம் யாரால் சொல்லப்படுது? சஞ்சயனால் சொல்லப்படுது. முதல்ல திருதராஷ்டிரன் சொன்னார் ஒரு ஸ்லோகம், கடைசி 5 ஸ்லோகம் சஞ்சயன் சொல்றேன். ஓகே ஓகே ஜெகநாதன் பிரபுஜி, இது யார் சொல்றான்னு கேட்டீங்களே, சஞ்சயன் தான் சொல்றேன். ஓகே மாதாஜி. ஓகே, இத நோட் பண்ணி. சஞ்சயன். ஏன்னா இந்த கடைசி 5 ஸ்லோகத்தையும் கம்ப்ளீட்டா அவர் உட்காந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்றத சஞ்சயன் கேட்டு எல்லாத்தையும் அவனுக்கு கரெக்டா சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னு இந்த 5 ஸ்லோகத்தின் மூலியமா திருதராஷ்டிரனுக்கு சொல்லி கொடுத்தோம். கரெக்ட்? ஓகே, புரிஞ்சுதா? Hare Krishna. Okay. The process of chanting the holy name of the Lord is always superbly effective, but it is especially effective in the age of Kali. கலியுகத்துல சிறந்த யாகம் என்ன எஃபெக்டிவா இருக்கணும்னா chanting the மகா மந்திரா 16 ரவுண்ட் பண்ணுங்க எல்லாரும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஸோ இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. கர்மயோகம் மூலம் ஜட இயற்கையின் கட்டுக்களிலிருந்து விமோச்சனம், செயல்பாட்டின் 5 காரணிகள், முக்குணங்களை அனைத்தையும் கட்டுப்படுத்துகின்றன. வர்ணாசிரம தர்மத்தை பின்பற்றுவதன் மூலம் புனிதமடைதல், பிரம்மத்தளம் அதாவது ரகசியமான அறிவு, தூய பக்தி, கிருஷ்ண உணர்வில் செயல்படுவது முடிவுரை. சிம்பிளி பை சாண்டிங் ஹரே கிருஷ்ணா மந்த்ரா வந்து பகவானோட நமக்கு ரிலேஷன்ஷிப் நமக்கு நெருங்கி வர்றதுக்கு உதவி புரியும். அதாவது இதுல இருந்து கத்துன்ற இந்த பாடத்தை இந்த பகவத்கீதை படிச்சதுனாலே இந்த சாப்டர்ல என்ன உங்களுக்கு கிடைக்குது? உண்மையான ரகசியம். பிறரை பகவத்கீதையை படிக்க உற்சாகப்படுத்துங்கள். மற்றவர்கள் இந்த மிக அற்புதமான அறிவை பெறும்போது நீங்கள் பரமபுருஷ பகவானுக்கு பிரியமானவர் ஆகிறீர்கள். அதாவது பகவான் வந்து அவருக்கு பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோ, எப்படி அர்ஜுனனை கட்டிருக்காரு பாருங்க அந்த பிக்சர்ல, கக்கு பண்ணிடு அந்த மாதிரி ஆக முடியும். நம்ம எப்போ நம்ம இந்த பகவத்கீதை இன்னைக்கு 18 கிளாஸ் முடிஞ்சு போச்சு. நம்ம என்ன பண்ணணும்? ஒவ்வொருத்தரும் ஒரு 4 பேரை கொண்டு இந்த கிளாஸ்ல சேர்த்து விடணும்.
அங்கே பகவத்கீதை இஸ்கான் மங்களூர்ல நடக்கிறது. நாலு நீங்க போய் சேர்ந்து படிங்கோ. அதுக்கு சேர்ந்தெல்லாம் நமக்கு நிறைய வித்தியாசங்கள் நம்ம லைஃப்ல வாழ்க்கையில முன்னேறதுக்கு வழி இருக்கு, நம்ம நிறைய கத்துக்கலாம் அப்படிங்கறது சொல்லி 4 பேரை நீங்க சேர்த்து விட்டேன்னா நீங்க பண்ற பக்தி தொண்டு, முதல் பக்தி தொண்டு அதுதான் ஆரம்பிக்கிறது. உங்களுக்கு சாண்டிங் ஒண்ணு, 2வது பக்தி தொண்டு இதுதான். ஓகேயா? நீங்க ஒண்ணு வேற எதுவுமே பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஈஸியா பண்ணிடுங்க. ஈஸியா இல்ல, அதாவது இது முக்கியமானதை பண்ணி கொடுத்தீங்கன்னாக்க ரொம்ப நல்லது. மற்றவர்களை படிக்க சொல்லி நீங்க சொல்லி கொடுக்கணும். அதுக்காக நீங்க அதுல நான் டிவோட்டிட்ட போய் பேசிட்டு இருக்காதுங்க. அதை பத்தி நான் டிவோட்டிட்ட பேசுறதுல அர்த்தம் இல்லை. சவுத்திட்ட பேசிக்கிறதுக்கு ஈக்குவல் அது இல்லையா? அதனால ஒரு டிவோட்டிட்டுக்க படிங்கோ. படிச்சேன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க இப்படியும் போக முடியல அப்படியும் போக முடியலன்னு அவங்களுக்கெல்லாம் நீங்க சொல்லி போய் பார்த்துட்டு வாங்கோ. கஷ்ட நிவாரணி இங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதோட இந்த கிளாஸை முடிச்சிடலாம். இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல மற்றவங்களை படிக்க சொல்லி கொடுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அப்புறம் எல்லாரும் அவங்கவுங்களால அந்த டொனேஷன் கொடுங்கோ. அப்புறம் லெவல் 2க்கு எல்லாரும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. முக்கியமான பாயிண்ட்லாம் சொல்லிடுறேன். லெவல் 2க்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் நாங்கள் லெவல் இப்போ நாளையிலேருந்து கிளாஸ் முடிஞ்சிருச்சு இல்லையா? நாளையிலேருந்து அது 5:30 to 6:30 வரைக்கும் பாகவதம் சைத்தன்ய சரிதாமிர்தம் அண்ட் கிருஷ்ணா புக் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் 1 மணி நேரத்துல படிக்கிறோம் ஹாலிடேஸ்ல. அப்புறம் ஒர்க்கிங் டேஸ்ல மத்தியானமா 11:30 to 12:30 படிக்கிறோம். ஓகேயா? அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். அதை நீங்க முடிஞ்சா அட்டன் பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு இங்கிலீஷ்ல கேட்கலன்னா 8:30க்கு டெய்லி பாகவதம் டெம்பிள் லிங்க்ல போய் பாருங்க. இல்லை தமிழ்ல போய் நீங்க கேட்டுக்கணும்னாக்க 6:30க்கு தமிழ்ல சொல்லிட்டு அது 4th சாப்டர் என்னமோ வந்திருக்காங்க, 4th கேண்டோ வந்துட்டாங்கன்னு நினைக்கிறவங்க நோ ஐடியா. அதை போய் அங்க பண்ணாலும் அங்க என்ஜாய். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அது எப்ப 6:30னா ஈவினிங் 6:30ங்களா? காலையில நம்மளுக்கு எல்லாமே நம்ம குரூப்லயே போட்டிருக்காங்க, வாட்ஸ்அப் குரூப்ல பாருங்க, அங்கேயே தெரியும். ஓகே மாதாஜி. ஓகே. வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபியேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே ராம ராமா ஹரே ஹரே. ஓகே, சொல்லுங்க நீங்க ஒரு வாட்டி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓகே, எஸ் கமலாஜி. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே மோக்ஷ சந்நியாச யோகோ நாம அஷ்டாதசோऽध्यायः. ஹரே கிருஷ்ணா. கமலாஜி சரி முடிச்சுங்க.